அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் முஸ்லீம் மீடியா சேனல் வாயிலாக இன்னொரு தடவை வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற விஷயம் என்னன்னு சொன்னால், அறிவோம் ஆயிரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு வீக்லி சீரீஸினுடைய ஃபஸ்ட் எபிசோட் தும்மல் அப்படின்ற டாப்பிக்கை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன தும்மல் அப்படின்ற டாப்பிக்கா? இன்றைக்கி அறிவியல் இஸ்லாமில் என்ன சொல்லுது, இஸ்லாம் ரீதியான அறிவியல் என்ன அப்படின்றத பார்க்க வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தான் இந்த அறிவோம் ஆயிரம் என்று சொல்லக்கூடிய கான்செப்டோடைய ஒரு ஐடியாவே. அதனுடைய ஒரு மிகப்பெரிய வெளிப்பாடு தான் இன்றைக்கி நம்ம தும்மல் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோவை பார்ப்போம். தும்மல் எதனால் நம்ம தும்முறோம்? நம்மளுடைய உடம்புல தேவையில்லாத ஏதாச்சும் ஒரு விஷயம் மூக்கில் இருக்கக்கூடிய சென்சிட்டிவான தோலில் படும் பொழுது தானாக தும்மல் ஏற்படுது. அப்படி என்ன வித்தியாசமான விஷயங்கள் படுது? இட் மே பி சால்ட் ஆர் பெர்ஃப்யூம் ஆர் ஸ்மோக் ஆர் பாக்டீரியா ஆர் அலர்ஜி. இதில் ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்மளுடைய மூக்கில் பட்டால் நம்ம மூக்கு தானாக நம்மளுடைய மூளைக்கு ஒரு வேகமான மின்சார மெசேஜ் ஒன்று அனுப்பும். அந்த எலக்ட்ரிக் மெசேஜ் நம்ம மூளையிலேருந்து வித்தின் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உடம்புல இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் அந்த மெசேஜ் அனுப்பி ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியை ஏற்படுத்துறது தான் நம்ம தும்மல். அப்போ தும்பும் பொழுது நீங்கள் நோட் பண்ணியிருப்பீங்க, நம்மளுடைய கண் தானாகவே மூடிடும், நம்மளுடைய நாக்கு மேல் நாக்கோடு வெற்றி அழுத்திடும். அப்படி அழுத்தும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மியூக்கஸ், வாட்டர், ஏர் மூக்கிலிருந்து கிட்டத்தட்ட அதிகபட்ச வேகமாக 100 மைல் பெர் ஹார், கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் ஸ்பீடில் ஹச்சூ அப்படின்னு சொல்லி நம்ம வெளியேற்றிடுறோங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளுக்கு தும்பலை ஏற்படுத்துது. இது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட 2012 ஒரு மிகப்பெரிய டாக்டர்ஸ் டீம் ரிசர்ச் பண்ணுறாங்க நம்ம தும்பல் எதனால் வருது அப்படின்றத. அப்போ அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு ஆன்சர், நம்ம மூக்கில் இருக்கக்கூடிய சின்னதாக இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ்லாம் என்ன பண்ணுன்னா கிட்டத்தட்ட நம்ம இந்த உலகத்திலிருந்து பாதுகாக்குது. அப்படி பாதுகாக்கும் பொழுது நம்ம தும்பக்கூடிய தும்பல் கிட்டத்தட்ட டன்ஸ் ஆஃப் பாக்டீரியாஸை வெளியேற்றுது. அப்போ ஜாக்கிரதையாக இருங்க, இனிமேல் தும்பும் பொழுது கண்டிப்பாக கர்சீஃப் இல்லாமல் தும்பக்கூடாது. அப்போ தும்மலுடைய ஒரு மிகப்பெரிய அறிவியல் ரீதியான விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பார்த்தோம். தும்மலை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இன்னல்லாஹ யுஹிப்புல் அத்தாஸ் வ யக்ரஹு அத்தசாவ். நிச்சயமாக அல்லாஹ் தும்மல் என்று சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை விரும்புகிறான், கொட்டாய் விடக்கூடிய யானிங் என்று சொல்லக்கூடிய கொட்டாய் விடக்கூடியதை அல்லாஹ் வெறுக்கின்றான் என்று சொல்கிறாங்க. அப்போ தும்மலை எதற்காக அல்லாஹ் விரும்புகிறான்னு பார்த்தா, இவ்வளோ பெரிய விஷயங்கள் அந்த ஒரே ஒரு நம்ம தும்மக்கூடிய தும்மலில் அறிவியல் விஷயங்கள் இருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய நன்மை என்ன என்பதையும் நம்ம பார்த்தோம். இவ்வளோ பெரிய விஷயத்தின் காரணமாக தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ ஒரு தும்மலில் ஒளிந்திருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான விஷயங்களை பார்த்தோம். அது அறிவியல் ரீதியான விஷயங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த தத்துவத்தையும் நாம் பார்த்தோம். அப்போ ஒரு மனுஷர் தும்பிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்ல வேண்டும். அதை கேட்கக்கூடிய ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தார், இர்ஹக்குமுல்லா என்று சொல்ல வேண்டும். அவர் திரும்ப இஹ்தீக்குமுல்லா என்று சொல்ல வேண்டும் என்ற துஆக்களும் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதையும் நாம் அதிகமாக பார்ப்போம். இன்னொரு நாள் இன்னொரு ரீதியான ஒரு அறிவியல் சான்றோடு இஸ்லாத்தை என்ன சொல்கிறது என்பதை பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது முஹம்மது அலி அல் புகாரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.